ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்மா சமையல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க பண்ணியிருக்கோம். இது எப்பவும் போல் இல்லாத கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபியாகவே இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லா விதமான டிஃபனுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். கூடவே நீங்கள் பிரியாணிக்கு, தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாடுன்னு எல்லாத்துக்குமே பக்கா மேட்சாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வடை சட்டியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே தாளிச்சிடலாம். அது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச சிக்கன் 1 கிலோவை இதில் சேர்த்துக்கலாங்க. சிக்கனை நம்ம எண்ணெயிலே இது போல் புதினா கொத்தமல்லியோட வணக்கும்போது ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரியே செய்யுங்க. கூடவே நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்தும் போது நமக்கு அளவு 1/4 ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஃபுல்லாகவே சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கு அப்புறமா நம்ம நல்லா இதை வணக்கி விட்டுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா நம்ம மற்ற மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா கறியிலையும் இஞ்சி பூண்டு ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு இடித்த மிளகு சேர்த்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற தூளை காட்டிலுமே ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். இப்போது 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இதை நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பொடுசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கன் கிரேவியில் இதை சேர்த்தும் போது நம்ம நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். பெருசாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக குழைவாக வெந்து வந்துடும். கறி வேகிறதுக்கும் நமக்கு தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் டைம் எடுக்கும். இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே பொதுவாக வெங்காயம் தக்காளிலாம் ஃபஸ்ட்டே சேர்த்து செய்வோம். இது போல் நம்ம கறியில் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போது நல்லா தண்ணி விட்டு கறி வெந்து வந்துருந்துச்சு. நம்ம எந்த விதமான தண்ணியுமே இது கூட சேர்த்தலை. நம்ம ஏற்கனவே சேர்த்துருந்த உப்பு, தக்காளி, வெங்காயம், மிளகுத்தூள் இது மட்டும்தான் சேர்த்துருந்தோம். அதுலேயே நமக்கு கறி வந்து நல்லா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்குது. இப்போது புளியை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம். அதாவது பெருநெல்லிக்காயிலே சின்ன சைஸ் நெல்லிக்காயாக பார்த்து நம்ம அந்த அளவில் புளி எடுத்துக்கலாம். இப்போ புளித்தண்ணியை நல்லா கரைச்சி ஊற்றினதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம காரப்பொடி சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு திக்காவோ தின்னாவோ இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கடைசியாக தண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு இன்றைக்கி தண்ணி தேவையில்லை. நம்ம இதிலே தண்ணி நல்லா விட்டு வருது. இப்போது அதுக்கேற்ற மாதிரி கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அதாவது 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருந்தோம். 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரம் போல் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு பக்கம் வேகட்டும். அந்த டைமில் நம்ம இடிக்கல்லில் எடுத்து வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கல்லில் போட்டு ஃபைனாக இடித்து எடுத்துக்கோங்க. நம்ம இது போல் இடித்து சேர்த்தும் போது நமக்கு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் நல்லா இடித்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சிட்டு இருந்த கறியில் இதையும் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்தனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் வந்து நல்ல ஒரு வாசம் இருக்கும். கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம காரப்பொடி சேர்த்துக்கலாம். நம்ம 1 ஸ்பூனுக்கும் கம்மியாக தாங்க இன்றைக்கி காரப்பொடி சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடித்து போட்டிருக்கோம். அது காரம் இருக்கும். அதுக்கேற்றா போல் நம்ம இப்போ காரப்பொடி சேர்த்துருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ நம்ம திறந்து பார்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு கறி வந்து சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. நமக்கு கிரேவியுமே திக்காக வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். இது போல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிள்ளி போடும்போது நமக்கு நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பில் அப்படியே விட்டுறலாம். நம்ம கிளற வேண்டாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு கிரேவி வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சிட்டு தகதகன்னு சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்தளவுக்கு நமக்கு ரொம்ப மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இந்த ரெசிபி வந்து உங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான ரெசிபியாக இருக்கும்.
இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, நம்ம முன்ன சொன்ன மாரி பிரியாணி, ரசம், தயிர் சாப்பாடுன்னு எல்லாத்துக்குமே பக்கா மேட்சாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ரொம்பவே மெனக்கெடவும் தேவையில்ல. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்லைங்க. அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் போய் ரீச் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.